தேவர சந்நிதானத்தில் நம்மை ஒப்பிசிக்கொட்டு நாம் யாவரும் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக்கொடுத்து ಈ ಸತ್ಯವೇದ ತರಬೇತಿಯನ್ನು ದೇವರ ನಮಗಾಗಿ ಆಶೀರ್ವಾದವಾಗಿ ನಡೆಸಿಕೊಡುವಂತೆ ಇಂದ ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮ ವಗುಪೈ ಕರ್ತರಾಗಿಯ ದೇವನ್ ನಮಕ್ಕೆಂದು ಆಶೀರ್ವದಿತ್ತು ಕೊಡುಕ ದೇವನ್ನ ನಡೆಸುವಂತೆ ಒಬ್ಬೊಬ್ಬರು ಆತ್ಮಿಕವಾಗಿ ದೇವರು ನಿಮ್ಮ ಮನಸ್ಸನ್ನು ಮುಟ್ಟುವಂತೆ ನಿಮ್ಮನ್ನು ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ಮಾಡ್ರಿ ಕರ್ತರಾಗಿಯ ದೇವನ್ ತಾಮೇ ನಮ್ಮೈ ನಡತುಗಿರ ವನಮಾದ தேவன் நம்முடைய இருதயங்களை தொடுகிற வண்ணமாக நீங்கள் யாவரும் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள் பிரார்த்தனை மாறுங்கள் நாம் ஜெபிப்போம் பரலோகத் தந்தையா தேவரே பரலோகத்தின் பிதாவாகிய தேவனே இந்த நல்ல சமயக்காகி நாம் ஸ்தோத்திரம் மாட்டேவே இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் இந்த சத்திய வேத தரபேதியன்னா இந்த நாளுடைய வேதாகம வகுப்பினை நின்ன சித்ததந்தை நடிச்கொடப்பா உம்முடைய சித்தத்தின்படி நடத்தி கொடுங்க ஆண்டவரே இவற்று நீ கேள்விக்கொடுவ பிரதி வந்து வாக்கியமும் நம்ம ஜீவிதக்கு பதிலாவணையன்ன ஆசீர்வாதவன்ன ನಿನ್ನ ಬರವಣಿಗೆಗೆ ನಮ್ಮನ್ನು ಸಿದ್ಧ ಮಾಡುವ ವಾಕ್ಯವಾಗಿರಲಿ ಇಂದ್ರಕ್ಕೆ ನೀನು ಎಂಗಳಿಗೆ ಕಟ್ಟು ಕೊಡುಕರ ಒಬ್ಬರು ವಸನಗಳು ಎಂಗ ವಾಕ್ಯ ಮಾಚುಗರದಾಗ ಎಂಗಳುಡಿಯ ವಾಕ್ಯಕ್ಕಾನ ಆಶೀರ್ವಾದತೆ ಕೊಂಡು ವರುಗರದಾಗ ಉಮ್ಮಡಿಯ ವರುಗೆಗೆ ಎಂಗಳೆ ಆಯತ್ತಂ ಪಡುತ್ತಿರದಾಯ ಇರುಕಟ್ಟಂ ಸ್ವಾಮಿ ನೀವೇ ನಮ್ಮ ಮುಂದೆ ಇದ್ದು ನಡೆಸಪ್ಪ ನೀರೇ ಎಂಗಳಿಗೆ ಮುಂದದಾಯ ಇರುದು ನಡತು ನೀನೇ ಮಾತಾಡಯ್ಯ ನೀರೇ ಪೇಸು ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ ತಂದೆಯೇ ಯೇಸುವಿನ ಮೂಲಕ ಜಪಿಕ್ರೇ ನಲ್ಲ ಪಿತಾವೇ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಸತ್ಯವೇದಕ್ಕೆ ತರಬೇತಿ ಕೂಡಿ ಬಂದಿರುವ ಎಲ್ಲರಿಗೂ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ನಾನು ವಂದಿಸ್ತೇನೆ ಇಂದ ನಾಳಿನ ಇಂದ ವೇದಾಗಮ ವಗುಪಕ್ಕೆ ಬಂದಿರುವ ಯಾವರಿಯೂ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮತಿನಾಲೇ ಎಂದರೆ ವಾಳ್ತದಲ್ಲಿ ನಾನು ತಿಳಿಸಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ ದೇವರು ಎಷ್ಟು ಒಳ್ಳೆಯವರೇ ಕರ್ತರು ಎವ್ವಳವ ನಲ್ಲವ ನಮ್ಮನ್ನು ಎಷ್ಟಾಗಿ ಅವರು ಪ್ರೀತಿ ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ಮನ್ನು ಎವ್ವಳವಾಯಿ ಅವರು ನೇಸಿಕಿರಾ ಪ್ರೀತಿ ಮಾಡುವ ದೇವರಿಗೆ ಅಂದು ಸೇಗಿರ ದೇವನಕ್ಕೆ ನಾವು ಏನ್ ಮಾಡ್ತೇವೆ ನಾವು ಏನು ಸೇಗಿರೋ ಹೆಂಗೆ ದೇವರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡೋ ಎಪ್ಪಡಿ ನಾವ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕರೋ ಎಂಬ ಅನೇಕ ವಿಷಯಗಳನ್ನ ನಾನು ಇವತ್ತು ನಿಮಗೆ ಹೇಳ್ಕೊಡ್ತೇನೆ ಎಂಗಿರ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನ ನಾನು ಇಂದ ನಾಳೆ ಉಂಗಳಿಗೆ ಕಟ್ಟು ಕೊಡುಕ ವಿರುಂಬುಗ್ರೇನ್ ನಾನಂದ್ರೆ ನಾನಲ್ಲ ನನ್ನೊಳಗಿರುವ ಪವಿತ್ರ ಆತ್ಮ ನಾನು ಎಂದ್ರಾಲ್ ನಾನಲ್ಲ ಎನಕುಳ್ ಇರಂದು ಸೇರ್ಪಡುಗ್ರ ಆವಿಯಾನವರ್ ದೇವರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಹಳ ಮುಖ್ಯವಾದ ಒಂದು ಅಂಶ ಕಳೆದ ಕ್ಲಾಸ್ ನಾನು ಹೇಳ್ಕೊಟ್ಟೆ ಸಿದ್ಧತೆ ಆಗೋದು ಕರ್ತರ ಆರಾಧಿಕ ಮಿಗ ಮುಖ್ಯಮಾನ ಕಾರ್ಯ ಎನ್ನವೆಂದ್ರಾಲ್ ಅದು ಕಳೆದ ವಗುಪಿಲ್ಲ ನಾನು ಸೊಲ್ಲಿ ಕೊಡುತ್ತದೆ ಪೋಲ ಆಯತ್ತ ಸಿದ್ಧ ಇಲ್ಲದೆ ಯಾವುದನ್ನು ನಾವು ಮಾಡಕ್ಕಾಗಲ್ಲ ಆಯತ್ತಂ ಇಲ್ಲಾಮಲ್ ನಮ್ಮ ಎದು ಒಂದ್ರೆಯೂ ಕೂಡ ಸೇಯ ಮುಡಿಯಾಲ್ ಸರಿ ನಮ್ಮ ಸತ್ಯ ವೇದವನ್ನ ನಮ್ಮ ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮತೈ ಈ ಸಿದ್ಧತೆ ಬಗ್ಗೆ ಇನ್ನೂ ಡೀಟೇಲ್ ಆಗಿ ನಾವು ಕಲಿತ್ಕೊಳ್ಳೋಣ ಇಂದ ಆಯತ್ತತೆ ಕುರಿತು ಇನ್ನೂ ಆಳವಾಗಿ ನಮ್ಮ ಕಚ್ಚಿಕೊಳ್ಳಲಾಮ ಪ್ರಸಂಗಿ ಪುಸ್ತಕ ಪ್ರಸಂಗಿಯ ಪುಸ್ತಕ ಐದನೇ ಅಧ್ಯಾಯ ಐದಾಂ ಅಧಿಕಾರ ಒಂದನೇ ವಾಕ್ಯ ಒಂದ್ರಾಮ ವಸನ ಪ್ರಸಂಗಿ ಐದು ಒಂದು ಪ್ರಸಂಗಿ ಅಂಜಿ ಒಂದು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಲಾರ್ಡ್ நீ தேவாலயத்துக்கு போகும் போது உன் நடையை காத்துக்கொள் மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம் தாங்கள் செய்கிற தீமை என்று அறியாதிருக்கிறார்கள் தேவஸ்தானக்கு ஹோகுவாக தேவஸ்தானக்கு ஹோகுவாக நின்ன ஹெஜ்ஜி என்று கவனிசு நின்ன ஹெஜ்ஜி என்று கவனிசு ಮೂಡದ ಯಜ್ಞಕ್ಕಿಂತ ಮೊದಲೇ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಹೋಗೋಕೆ ಮುಂಚೆ ನಾವೇನ್ ಮಾಡ್ಬೇಕು ನಮ್ಮ ಹೆಜ್ಜೆಗಳನ್ನ ಗಮನಿಸ್ಬೇಕು ಮೊದಲ ನಮ್ಮ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಹೋಗೋದಕ್ಕೆ ಮುನ್ನದಾಗ ನಮ್ಮ ನಡೆಯೇ ಬಂದು ನಮ್ಮ ಗಮನಿಕ ಅಂದ್ರೆ ಹೆಂಗೆಂಗೋ ನಡ್ಕೊಂಡ್ ಬರಕ್ ಆಗಲ್ಲ ಚರ್ಚ್ಗೆ ಅಪ್ಪಿನ್ನ ನಮ್ಮ ಎಪ್ಪಡಿ ಎಪ್ಪಡಿಯೋ ಸಭೆಗೆ ನಡೆದುಕೊಂಡು ಬಂದಿರ ಮುಡಿಯಾದು ಯಾವ್ಯಾವ ರೀತಿಯೋ ಬದುಕಕ್ಕಾಗಲ್ಲ ನಾವು ನಮ್ಮ ವಿರುಪತ್ತಿನಬಡಿ ನಮ್ಮ ವಾಳವೂ ಮುಡಿಯಾದು ದೇವಾಲಯಕ್ಕೆ ನೀವು ಬರಬೇಕಂದ್ರೆ ದೇವಾಲಯದಕ್ಕೆ ನೀವು ಬರಬೇಕುಮಾನ ನಿಮ್ಮ ನಡೆಗಳನ್ನ ಶುದ್ಧವಾಗಿ ಇಟ್ಕೋಬೇಕು ಉಂಗಳುಡಿಯ ನಡೆಗಳೇ ನೀವು ಶುದ್ಧವಾಗ ವಹಿಸಿಕೊಳ್ಳಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ದೇವರ ವಾಕ್ಯ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ನಮ್ಮ ಬರ್ತದೆ ಎಂಗಿರದ ಪ್ರಕಾರವಾಗಿ ಕರ್ತನುಡಿಯ ವಸನ ಮಿಗ ಅರುಮಿಯಾಗಿ ಸಲ್ಲುಗಿರದು ವಾಕ್ ಪ್ರೂಡೆಂಟ್ಲಿ ಅಂತ ಬರ್ತಿದೆ ಇಂಗ್ಲಿಷ್ ಅಲ್ಲಿ ಅದಾವುದು ನಡೆಯೇ ಕಾತುಕೊಳ್ ಅಂತ ತಮಿಳ ಸಲ್ಲುದು ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ಎವ್ರಿ ಸ್ಟೆಪ್ ನಾವು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಚರ್ಚ್ಗೆ ಬರೋದಕ್ಕೆ ಮುಂಚೆ ನಾವು ಹೆಂಗ್ ನಡೀತೇವೆ ನಮ್ಮ ಸಭೆಗೆ ದೇವಾಲಯದಕ್ಕೆ ವರ್ಗರದಕ್ಕೆ ಮುನ್ಬದ ಎಪ್ಪಡಿ ನಡಕರೋ ಬಂದ ಮೇಲೆ ಅಲ್ಲ ಬಂದ ಪಿರಗಿಲ್ಲ
ಅರ್ಥ ಇದೆ ನಿಮಗೆ? ಪುರಿತಾ ಉಂಟು. ಬಂದ ಮೇಲೆ ಹೆಂಗ್ ನಡೆಯೋದು ಅಂತ ಇಲ್ಲಿ ಬರೋದಿಲ್ಲ. ಬಂದ ಪಿರಗೆ ಎಪ್ಪಡಿ ನಡಕ್ರೋನ್ನು ಇಂಗೆ ಹೇಳದಿಲ್ಲ. ಬರೋದಕ್ಕೆ ಮುಂಚೆ ಹೆಂಗ್ ನಡಿಬೇಕು? ದೇವಾಲಯಕ್ಕೆ ಬರುಗ್ರದಕ್ಕೆ ಮುನ್ಬದಾಯ್ ನಾವು ಎಪ್ಪಡಿ ನಡಕ್ರೋ. ಸಂಡೆ ಚರ್ಚ್ ನಮ್ದು ಚರ್ಚ್ 12 ಗಂಟೆ ಮುಗಿಯತೆ. ನಾಚಿಕಳ್ಮ ನಮ್ದು ಸಭೆ ವಂದು 12 ಮಣಿಕ್ಕೆ ಮುಡಿಯುದು. 12 ಗಂಟೆಗೆ ಮುಗಿದು ನೆಕ್ಸ್ಟ್ ಭಾನುವಾರ 9 ಗಂಟೆ ಬರ್ತಿರಲ್ಲ. 12 ಮಣಿಕ್ಕೆ இந்த ஞாயிற்றுக்கிழமை முடிய கூடிய சபை கூடுது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு கூடுது இல்லீங்களா? ஆ தினங்களு ஆ சமய வரையும் இந்த இடைப்பட்ட நாட்கள் அந்த காலத்தின் வரையிலும் நாம் என்ன பண்ணுவோம்? நாம் என்ன செய்யணும்? நடிபேக்கு நாம் நடக்கணும். 2 hour 3 hour worship அது அல்ல. இந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆராதனை அது இல்ல. Preparation ನೀವು ಒಂದು ವಾರನೇ ನೀವು ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು? ಇಂದ ಆಯತ್ತಂ ಎಂಬುದು ನೀವು என்ன செய்யணும்? ஒரு வாரம் முழுவதுமாக ನೀವು ಅದನ್ನ ಮಾಡ್ತೀ. ನೀವು ಅದ செய்யணும். ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಬಂದು ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಸ್ತುತಿ ಹೇಳೋದಕ್ಕಿಂತ ಇಂಗೆ ಬಂದು ಕರ್ತರಿಗೆ ಸ್ತೋತ್ರಗಳೂ ತುದಿಗಳೂ ಏರೆಡಕರದೈ ಕಾಟಿಲು ಆ ಬಾನವರ 12 ಗಂಟೆಗೆ ನೀವು ಸಭೆ ಬಿಟ್ಟು ಹೊರ ಹೋಗ್ತಿರಲ್ಲ. ನಾಚಿಕಣ 12 ಮಣಿಗೆ ನೀವು ಸಭೆ ಬಿಟ್ಟು ಬೆಳಿಗ್ಗೆ ಕಲಂಬಿ ಹೋರಂಗಿಲ್ಲ. ನೆಕ್ಸ್ಟ್ ಬಾನವರ 9 ಗಂಟೆವರೆಗೂ ಅಡುತ್ತ ವರಕೂಡಿಯ ನಾಚಿಕಣ ಕಾಲಿಗೆ 9 ಮಣಿವರೆಗೂ ನೀವು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಇರಬೇಕು. ನೀವು ಕರ್ತರೋಡು ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ತೊಡರ್ಂದು ನಡೆಕ ಬೇಕು. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಯಾಕೆ ಇದು ಇಷ್ಟು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್? ಏ ಇಂದ ಕಾರ್ಯಂ ಇವ್ಳವು ಮುಖ್ಯತ್ವವು ವಾಯ್ದದು. ಎಲ್ಲ ಕ್ಲೀನಾಗ್ ಗಮನಿಸ್ಕೊಳ್ಳಿ. ಎಲ್ಲ ಉನ್ನಿಪ್ಪ ಗಮನಿಸಿ ಕೇಳಿ. ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ತುದಿ ಆರಾಧನೆ ನಾವು ದೇವರ ಮುಂದೆ ಮಾಡ್ತೇವೆ. ನಾವು ಕರ್ತರಿಗೆ ಮುನ್ಬದಾಯಿ ಸೇಗ್ರೋ. ಅದೆಲ್ಲ ಅಮ್ಮವಲ್ಯ ಇವತ್ತು ಡೀಟೇಲ್ ಆಗಿ ನೆಕ್ಸ್ಟ್ 45 ಮಿನಿಟ್ಸ್ ನಾನು ಇದನ್ನು ನಿಮಗೆ ಡೀಟೇಲ್ ಆಗಿ ಹೇಳ್ಕೊಡ್ತೀನಿ. ಅಡುತ್ತ 45 ನಿಮಿಷ ಇದು ಒಂದು ಮಿಗಮು ತೆರಿವಾಯಿ ಡೀಟೇಲ್ ಆಗಿ ಸೊಲ್ಲ ಬರುಂದ್ರೆ. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ತುದಿ ಆರಾಧನೆ ಇವತ್ತು ನಾವು ದೇವ್ರನ್ನ ಇಲ್ಲಿ ಆರಾಧನೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸಿದ್ಧರಾಗ್ಬೇಕಂತ ಹೇಳ್ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇಪ್ಪ ಹಿಂಗೆ ನಾಮ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕೆ ತೇವೆಯಾನ ಆಯತ್ತತೆ ಕುರಿತು ನಾನು ಚೆಲ್ಲುಗ್ರೆ. ಅದಕ್ಕಿಂತ ದೊಡ್ಡದು ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ಏನಂದ್ರೆ ಅದೇ ಕಾಟಿಲು ಪೆರಿದಾನ ತುದಿ ಆರಾಧನೆ ಎನ್ನೆವೆಂದ್ರಾಲ್ ನಾವು ಮಾಡುವ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ನಾವು ಸೇಯಕೂಡಿಯ ತುದಿ ಆರಾಧನೆ ಒಂದು ದಿನ ಒಂದು ನಾಲ್ ದೇವರನ್ನ ಸಂಧಿಸೋದಕ್ಕೆ ಅದು ನಮ್ಮನ್ನ ಸಿದ್ಧ ಮಾಡುತ್ತೆ. ಕರ್ತರೆ ಸಂಧಿಕೆ ಇಂದ ತುದಿ ಆರಾಧನೆ ನಮ್ಮಳೆ ಆಯತ್ತಪಡುತ್ತೆ. ಆಮೆನ್. ಇಟ್ಸ್ ವೆರಿ ಪ್ರೈಸ್ ಅಂಡ್ ವರ್ಷಿಪ್ ಅನ್ನೋದು ತುದಿ ಆರಾಧನೆ ಎಂಬುದು ಸಾಧಾರಣವಾದದಲ್ಲ. ಅವರು ಸಾಧಾರಣವಾದದಲ್ಲ. ಅದು ನಮ್ಮನ್ನ ಯೋಗ್ಯವಾಗಿ ಮಾಡುತ್ತೆ ದೇವರ ಮುಂದೆ ನಿಲ್ಲೋದಕ್ಕೆ. ಅದು ಕರ್ತರಿಗೆ ಮುಂಬದಾಗಿ ನಿರ್ಕ ನಮ್ಮಳ ತಗದಿ ಪಡುತ್ತು. ಅದನ್ನ ನಾವು ಕ್ಯಾಶುವಲ್ ಆಗಿ ಮಾಡಂಗಿಲ್ಲ. ಅದೇ ನಾವು ಯಥಾರ್ಥವಾಗಿ ಸೇದು ಬಿಡ ಮುಡಿಯಾ. ಅದಕ್ಕೆ ಇದು ನೋಡಿ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ಓದಮ್ಮ ಅದೇ ವಾಕ್ಯ. ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗುವಾಗ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ. ನಿನ್ನ ಹೆಜ್ಜೆಯನ್ನು ಸ್ಥಾನಕ್ಕೆ ನೀವು ಹೋಗುವಾಗ ನಿನ್ನ ಹೆಜ್ಜೆಯನ್ನು ಗಮನಿಸು. ನಿನ್ನ ಹೆಜ್ಜೆಯನ್ನು ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು? ನಿನ್ನ ಗಮನಿಸ್ಬೇಕು. ನೀ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಹೋಗುವುದು ನಡೆಯೇ ಕಾತುಕೊಳ್. ನಿನ್ನ ಹೆಜ್ಜೆಗಳನ್ನ ಹೆಜ್ಜೆಗಳನ್ನ ಕ್ಲೀನ್ ಆಗಿ ಗಮನಿಸ್ಬೇಕು. ಉನ್ನುಡಿಯ ಒವ್ವೊರು ಪಾದತ್ತಿನ ಅಡಿಗಳೇ ಒವ್ವೊರು ಅಡಿಯೂ ಕೂಡ ನೀ ಒಂದು ಕ್ಲಿಯರ್ ಗಮನಿಕ ವೇಂಡು. ಸಂಡೇ ಬರ್ತೀರಲ್ಲ ಆರಾಧನೆಗೆ, ನಾಚಿಕಳ್ಮ ಆರಾಧನೆಗೆ ಬರೋಂಗಿಲ್ಲ. ಈ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎರಡು ಅವರ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತೀರ. ನಾಚಿಕಳ್ಮ ಆರಾಧನೆಗೆ ಬಂದು 2 ಮಣಿ ನೇರ ಸೇದಿಟ್ಟು ಹೋಯ್ಟ್ರು. ಚರ್ಚ್ ಮುಗಿದು ನೆಕ್ಸ್ಟ್ ಸಂಡೆ ಬರೋವರೆಗೂ ಇಂದ ನಾಚಿಕಳ್ಮ ಸಭೆ ಕೂಡದೆ ಮುಡಿದು ಅಡುತ್ತ ನಾಚಿಕಳ್ಮ ಬರುಗರವರೆಗೂ ವಾಚ್ ಯೋರ್ ಸ್ಟೆಪ್. ಉನ್ನೊಡೆಯ ಪಾದತ್ತಿನ ಅಡಿಗಳೇ ನೀ ಗಮನಿತ್ತುಕೊಳ್ಳ ವೇಂಡು. ನಿನ್ನ ಒಂದೊಂದು ಹೆಜ್ಜೆಗಳನ್ನ ಗಮನಿಸ್ಬೇಕು. ನೀ ಒವ್ವೊರು ಅಡಿಗಳೆಯೂ ಉನ್ನೊಡೆಯ ಪಾದತ್ತಿನ ಅಡಿಗಳೇ ನೀ ಗಮನಿಕ ವೇಂಡು. ಈ ಹೆಜ್ಜೆಗಳಂದ್ರೆ ಏನು? இந்த நடை அந்த பாதத்தின் அடிகள் என்ன என்ன? நம்ம லைஃப், நம்முடைய வாழ்க்கை, சுபாவம், நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய குணங்கள், நம்முடைய குணங்கள், நம்ம ட்ரெஸ்ஸிங், நம்முடைய ட்ரெஸ் எப்படி போடுறோம் அந்த காரியம், நம்ம ஒள்ளை காரியா, நம்முடைய நன்மையான காரியங்கள், கெட்ட காரியா, கெட்ட காரியங்கள், நம்ம பரிசுத்த காரியா, நம்முடைய பரிசுத்த காரியங்கள், நம்மளில் அசுத்த காரியா, நமக்குள்ள இருக்கிற அசுத்தமான காரியங்கள், நம்மளில் பாபம், நமக்குள்ள இருக்கிற பாவம், நம்மளில் பரிபூர்ணத்தை, நமக்குள்ள இருக்கிற ஒரு பரிபூர்ண தன்மை, பிரதி ஒன்றன்னா ஒவ்வொன்றையும் உஷாராகி, நம்ம அவ்வளவு உஷாராக, கேர்ஃபுல்லாகி, மிகவும் கவனத்தோட நடிவேன். நம்ம அதை நடக்கணும். ஆமென். அங்க நடந்துரு. அப்படி நடந்தால் யூ ஆர் ப்ரிப்பேரிங். நீ சண்டேக்கு இல்லி வந்து முன்னுக்கு நின்று கொண்டு
பயமில்லாத தேவனை ஆராதிமாறு. அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நீங்க பயம் இல்லாமல் கர்த்தரை ஆராதிக்கலாம். கரெக்டா? சரியா? எவாக நீங்க பயம் இல்லவோ, எப்ப உங்களுக்கு அந்த பயம் இல்லையோ, நீங்க தேவனை சந்திச்சதுக்கு ரெடி இருக்கீங்க, நீங்க கர்த்தரை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இரண்டு ஜாத்து, இரண்டு இடம் இல்லையே, இரண்டு இடம் எங்க? இரண்டு ஜாத்து, ரெண்டு இடம். ஒன்று பூலோகா, ஒன்று இந்த பூலோகம், இன்னொன்று பரலோகம், இன்னொன்று பரலோகம். வொர்ஷிப் பண்ணுறது அஸ்ட் பவர்ஃபுல். ஆராதனை என்பது அவ்வளவு பலம் உள்ளது. நம்மன்னா தேவன முன்னே நிலுசுவதுக்கே ஸ்துதி ஆராதனை யோக்கியவாகி மாறது. நம்மளை கர்த்தருக்கு முன்பதாய் நிற்க வைக்க இந்த துதி ஆராதனை தான் வந்து நம்மளை தகுதிப்படுத்தும். ஆமென், ஆமென். ஒன்றி ஒவ்வொருவர், இட்ஸ் கால்ட் இண்டிவிஜுவல். இது தனிப்பட்ட நபருக்கு உரியது. ஃபேமிலி அல்ல இது, குடும்பத்துக்கு உரியது அல்ல. என்றே ஃபேமிலி அல்ல, குடும்பத்துக்கு அல்ல. அப்பா மனசு ஹெண்டதி கொத்தாங்க, அம்மா கொத்திரல்ல. அப்பாவுடைய இருதயம் மனசு அம்மாவுக்கு தெரியாது. மக்களை ஹிருதய அண்ணன் ஹிருதய தங்கி கொத்திரல்ல. அண்ணனுடைய இருதயம் தங்கச்சிக்கு தெரியாது. ரைட்டா? மைண்டலி நம்ம ஜீவிதத்தலி ஹலவாத காரியங்களும் நாவு தனிப்பட்ட காரியமாகவும் தனிப்பட்ட ஒருவனுக்கு உட்பட்டதாகவும் இருக்கிறதுனால நாம் ஏன் மாட்டேக்கு, நாம் என்ன செய்யணும்? நானே நன்ன எல்லா தப்புகளிலிருந்து உரைக்கு பரவதைக்கு, நான் தான் என்னுடைய எல்லா தவறுகளிலிருந்தும் வெளியே வர, நீவும் நிம்ம எல்லா தப்புகளிலிருந்து உரைக்கு நீங்கள் உங்களுடைய எல்லா தவறுகளில் இருந்தும் வெளியே வர, வரையே வந்து வெளியே வந்து நிம்மன்ன தேவரன்ன ஆராதனை மாடுவதற்காக நிம்மன்ன சித்தம் அணிக்கொள்ளே. உங்களை கர்த்தரை ஆராதிக்கிற வண்ணமாக நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். That is called private worship. அதுதான் அந்த private தனிப்பட்ட worship. கவனித்து பார்க்க முடியாது. அப்பா அம்மாக்களே வந்து உங்களை கவனித்து பார்க்க முடியாது. ஆராதனைக்கு நீ யோகியராகுவ ஸ்திதி எங்க பண்ற, நீ வேர்த்திக்கவாகியே நீ யோகியராகவே. ஆராதனைக்கு நீங்க எப்படி நீங்க தகுதி உள்ளவர்களாய் மாற முடியும்னு சொன்னா, அது உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியினால் மாத்திரமே சாத்தியப்படும். நீங்களாகவே தனிப்பட்ட முறையில கர்த்தரை ஆராதிக்க ஆயத்தப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட் ப்ரிபரேஷன், அதாவது இது தனிப்பட்ட ஒரு ஆயத்தம். இட்ஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் ஆராதனை என்னது? தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடைகளை காத்துக்கொள். நீ வந்த பர்தேதியா இங்க நாம அப்படின்னு எழுதிருக்கா இல்ல நீ அப்படின்னு எழுதிருக்கா? நீ அந்த என்ன அர்த்தம்? நீ அப்படின்னா என்ன? இது ஏக வச்சனா? இது வந்து ஒரு ஏக வச்சனம், ஒருமை. இது ஒருமையான வார்த்தை. ஓகே, இஷ்டு சின்னாக இது ஏக வச்சனம் பதாதா நான் ஃபர்ஸ்ட் ஐ ஹேவ் டு ரெடி. அப்ப இது ஒருமையில சொல்லி இருக்கிறதுனால முதல்ல நான் எனக்கு உரியது, நானும் ஆயத்தப்படணும். நீங்களும் நானும் எல்லாரும் தப்பு பண்ணிதேவே. இப்ப நீங்களும் நானும் எல்லாரும் தப்பு பண்ணியிருக்கோம். தப்பு மாணது யாரும் இல்லை, எல்லாம் தவறு செய்யாம யாருமே இங்க இல்ல. எல்லாரும் பர்சனல் ஆகி மாறித தப்புகளுக்காகி பாப்புகளுக்காகி அசுத்தக்காகி நாவு ரெடி ஆகவேக்கு. எல்லாரும் தன்னை தனிப்பட்ட செய்த தவறுக்காகவும் அசுத்தத்துக்காகவும் முதல் நம்ம ஆயத்தப்படணும். ஆமென், ஆமென்.
ಹಂಗೆ ನೀವು ನಿಮ್ಮ ಮಾರ್ಗಗಳನ್ನ ನಿಮ್ಮ ಹೆಜ್ಜೆಗಳನ್ನ ಸರಿಪಡಿಸೋದಕ್ಕೆ ಆಗ್ಲಿಲ್ಲ ಅಂದರೆ அப்படி நீங்க உங்க வழிகளையும் உங்களுடைய நடைகளையும் நீங்கள் சரிபடுத்த முடியலன்னு சொன்னா நம்மಿಂದ தேவரನ್ನ ஆராதனை மாட்டாக நம்மளால கர்த்தரை ஆராதிக்க முடியாது சண்டே ஆராதி நீ வரது வேஸ்ட் ஞாயிற்றுக்கிழம ஆராதனைக்கு நீங்க வர்றது வந்து மிகவும் வேஸ்டான ஒன்று பகுதி அந்த முதல் வசனத்துல இரண்டாவது பாகம் மூடர் யஜ்ஞக்கிந்த சாணித்தியக்கே பந்து செவி கொடுவது லேசு மூடர் பலியிடுவதை போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம் அதாவது இந்த மூடர்கள் இடுகிற பலிகளை பார்க்கிலும் ನಾವು ದೇವರ ಮಾತನ್ನ ಬಂದು ಇಲ್ಲಿ ಕೊಡುತ್ತು ಕೇಳೋದೇ ಉತ್ತಮ ಅಂತ ನಾವು ಕರ್ತನುಡಿಯ ವಾತೆಯ ದೇವಾಲಯತ್ಲ ಒಂದು ಉಕಾಂದು ಕೇಳ್ಕರದು ದಾನ್ ನಲಂ ಎಂದು ವಸನಂ ಸೊಲ್ಲುಗಿರದು ಮೂಡರ ಆರಾಧನೆ ಅಂದ್ರೆ ಏನು ಬಲಿ ಅಂದ್ರೆ ಏನು ಮೂಡರ್ಗಳು ಇಡಕೂಡಿಯ ಬಲಿ ಎನ್ನ ಯಜ್ಞಗಳು ಅಂದ್ರೆ ಏನು ಅದು ಅಂತ ಬಲಿಗಳು ಎಂದ್ರೆ ಎನ್ನ ಇಷ್ಟ ಬಂದಂಗೆ ಮಾಡೋದು ತನ್ನ ವಿರುಪತ್ತಿನಬಡಿ ಸೇಯಿರದು ಇಷ್ಟ ಬಂದಂಗೆ ಹೋಗೋದು ತನ್ನ ವಿರುಪತ್ತಿನಬಡಿ ಹೋಗರದು ಇಷ್ಟ ಬಂದ ಟೈಮಲ್ಲಿ ಬರೋದು ತನ್ನ ವಿರುಪತ್ತಕ್ಕುರಿಯ ನೇರತ್ತಲ ಆಲಯಕ್ಕೆ ಬರಗರದು ಅವರಿಗೆ ಒಳ್ಳೆ ಮೂಡ್ ಇದ್ರೆ ಆರಾಧನೆ ಮಾಡೋದು ಅವ್ರಿಗೆ ಅಂತ ಮೂಡ್ ಇರ್ತಾ ಆರಾಧನೆ ಸೇಯುವಾಗ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಆರಾಧನೆ ಮಾಡಲ್ಲ ಇಲ್ಲನ ಆರಾಧನೆ ಸೇಯ ಮಾಟಾಂಗ ಹೇಳ್ರಿ சொல்லுங்க ಹೇಳ್ರಿ ಅರ್ಥ ಆಗುತ್ತೆ ನಿಮಗೆ ಕೇಳಿದ್ರಲ್ಲ ಅವರಿಗೆ ಇಷ್ಟ ಇದ್ರೆ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತಾರೆ ಅವ್ರಿಗೆ ಇಷ್ಟ ಇರ್ತಾ ಆರಾಧನೆ ಸೇಯುವಾಗ ಇಲ್ಲನ ಮಾಡಲ್ಲ ಇಲ್ಲನ ಸೇಯ ಮಾಟಾಂಗ ಹೇಳ್ರಿ ಅವ್ರು ಎಲ್ಲಾರ ಪಾಸ್ಟ್ ಒಟ್ಟಿಗೆ ಚೆನ್ನಾಗಿದ್ರೆ ಅವಂಗ ಪಾಸ್ಟ್ ಕೂಡ ನಲ್ಲಾ ಇರ್ತಾ ಚೆನ್ನಾಗಿ ಕೈ ಎತ್ತಿ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತಾರೆ ನಲ್ಲ ಕೈ ಎತ್ತಿ ಆರಾಧನೆ ಸೇಯುವಾಗ ಪಾಸ್ಟ್ ಜೊತೆ ಜಗಳ ಮಾಡಿದ್ರೆ ಇಲ್ಲ ಪಾಸ್ಟ್ ಕೂಡ ಸಂಡ ಕೊಟ್ಟಿರ್ತಾ ಮುಖ ಎಲ್ಲಿಗೂ ಡೆಲ್ಲಿಗೋ ಬಾಂಬೆಗೋ ಅವ್ರ ಮುಖ ವಂದು ಡೆಲ್ಲಿಗೋ ಬಾಂಬೆಗೋ ಪೋಯ್ಡೋ ಅದೇ ತರ ಅಕ್ಕ ಪಕ್ಕ ನೀವು ಸಮಾಧಾನ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅದೇ ಪೋಲದಾಗ ಅಕ್ಕ ಪಕ್ಕದಲ್ಲ ಇರುವವರೊಡನೆ ಉಂಗಳಕ್ಕೆ ಸಮಾಧಾನ ಇಲ್ಲ ಎಂದ್ರಾ ನಿಮ್ಮ ಆರಾಧನೆ ಯಶಸ್ವಿಯಾಗಿ ಇರೋದಿಲ್ಲ ಉಂಗಳುಡಿಯ ಆರಾಧನೆ ವೆಚ್ಚಿಕರವಾಗಿ ಇರಕಾದು ಮೂಡದ ಯಜ್ಞ ಅಂದ್ರೆ ಏನು ಮೂಡರ್ಗಳ ಇಡಕೂಡಿಯ ಬಲಿ ಎಂದ್ರಾಲ್ ಎನ್ನ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಈಗ ಎಂತ ಯಜ್ಞವನ್ನ ದೇವರು ಬಯಸ್ತಾರೆ ಇಪ್ಪ ಎಪ್ಪಡಿಯಾಪಟ್ಟ ಬಲಿಗಳೇ ಕರ್ತರ್ ವಿರುಂಬುಗರಾ ಮೂಡರ್ ಹೆಂಗ್ ಮಾಡ್ತಾರೆ ಇಪ್ಪ ಮೂಡರ್ಗಳು ಎಪ್ಪಡಿ ಸೇವಾಂಗ ಒಂದು ವಾಕ್ಯ ಓದೋಣ ಒಂದು ವಸನ ವಾಸಿಪೋಮಾ ಒಂದು ಡೀಪ್ ರಿಸರ್ಚ್ ಮಾಡೋಣ ಇದೇ ಕುರಿತು ಒಂದು ಆಳವಾದ ರಿಸರ್ಚ್ ಸೇವೋಮಾ ರೋಮ ಪುರದವರಿಗೆ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ 12 ಅಧ್ಯಾಯ 1 ವಾಕ್ಯ ರೋಮರ್ಗೆ ಎಳೆದ ನಿರ್ವಂ 12:1 அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் ஆதுதரிந்த சகோதரரே தேவர கனிகரவன்னு நிம்ம நினைப்பிகி தந்து ನಿಮ್ಮನ್ನು ಬೇಡಿಕೊಳ್ಳುವುದೇನೆಂದರೆ ಏನೆಂದರೆ ನೀವು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ದೇಹಗಳನ್ನು ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ದೇವರಿಗೆ ಮೀಸಲಾಗಿಯೂ ನೀವು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ದೇಹಗಳನ್ನು ದೇವರಿಗೆ ಮೀಸಲಾಗಿಯೂ ಮೆಚ್ಚುಗೆಯಾಗಿಯೂ ಇರುವ ಸಜೀವ ಯಜ್ಞವಾಗಿ ಅರ್ಪಿಸಿರಿ ನೋಡ್ರಿ ಹೆಂಗ ಯಜ್ಞ ಅರ್ಪಿಸ್ಬೇಕು ಮೂಡನೇ ಯಜ್ಞ ಅಂದ್ರೆ ಏನು ಒಳ್ಳೆ ಸಜೀವವಾದ ಯಜ್ಞ ಅಂದ್ರೆ ಏನು மூடருடைய பலி என்றால் என்ன நல்ல கர்த்தருக்கு ஒரு ஜீவ பலியாக விருப்பமுள்ள ஜீவ பலி என்றால் என்ன இவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க ஓதும்மா இங்க மத்திய ಆದುದರಿಂದ ಸಹೋದರರೇ ದೇವರ ಕನಿಕರವನ್ನು ದೇವರ ಯಾರು ಮೂಡರು ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ ದೇವರ ಕನಿಕರವನ್ನ ನಿಮ್ಮ ನೆನಪಿಗೆ ತಂದು ನಿಮ್ಮನ್ನು ಆದುದರಿಂದ ಸಹೋದರರೇ ದೇವರ ಕನಿಕರವನ್ನು ನಿಮ್ಮ ನೆನಪಿಗೆ ತಂದು ನಿಮ್ಮನ್ನು ಬೇಡಿಕೊಳ್ಳುವುದೇನೆಂದರೆ ಏನೆಂದರೆ ನೀವು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ದೇಹಗಳನ್ನು ನೀವು
ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ದೇಹಗಳನ್ನು ದೇವರಿಗೆ ಮೀಸಲಾಗಿಯೂ ದೇವರಿಗೆ ಮೀಸಲಾಗಿಯೂ ಮೆಚ್ಚುಗೆಯಾಗಿಯೂ ಇರುವ ಸಜೀವ ಯಜ್ಞವಾಗಿ ಅರ್ಪಿಸಿರಿ. ಆಮೆನ್. ಇದೇ ನಿಮ್ಮ ವಿವೇಕ ಪೂರ್ವಕವಾದ ಆರಾಧನೆಯು. ಈಗ ಆರಾಧನೆ ಅಂದ್ರೆ ಏನು? ಆರಾಧನೆ ಅಲ್ಲಿ ನೋಡ್ತೀವಿ ಮೂಢನೇ ಯಜ್ಞ. அப்போ அந்த முதல் வசனம் நம்ம வாசிக்கும் போது அந்த இடத்துல மூடர்கள் இடக்கூடிய பலிகள் இல்லி சஜீவவாத யக்ஞம். இங்க வந்து கர்த்தருக்கு பிரியமான ஜீவ பலிகள். இந்த சஜீவவாத யக்ஞக்கு விரோதமாகிறதே மூடன யக்ஞம். அப்ப இந்த ஜீவ பலிக்கு விரோதமா இருக்கிறது தான் மூடர்கள் இடக்கூடிய பலிகள். ஏன் சஜீவவாத யக்ஞம் இங்க இந்த ஜீவ பலியாக நம்ம இடக்கூடிய பலி என்ன? நிம்ம சரீர நிம்ம நிம்ம சரீர சரீரங்களா நீங்கள் உங்கள் சரீரங்களை மீசலாகியோ பரிசுத்தமும் அந்தரே இங்கிலீஷ் அல்லி ஹோலி அந்த பதியதே ஆங்கிலத்துல ஹோலி அப்படினு சொல்லப்பட்டிருக்கு. ஆமென். ஆமென். வந்து நம்ம நம்ம శరీరங்களை பரிசுத்தமாகி இட்கோபேக்கಂತ தேவர் இஷ்டப்படுறாரு. நம்முடைய శరీరங்களை வந்து பரிசுத்தமா வைத்து கொள்ளணும்னு கர்த்தர் விரும்புறார். என்ன நம்பினீரா? திரும்ப ஆமென் சொல்றீங்க. மாறுனா செய்வோமா? நோடி மீசலாகியோ பரிசுத்தமும் மெச்சிகையாகியோ மெச்சிகையாகியோ தேவனுக்கு பிரியமுமான வந்து பரிசுத்தா. முதல் வந்து பரிசுத்தம். இரண்டாவது ரெண்டாவது மெச்சிகையாகிருவேன் தேவனுக்கு பிரியமானதா இருக்கணும். ஆமென். ஆமென். ஜனத்தின் மேல வரக்கூடிய ஒரு விருப்பம் உண்டாகும். புரியுதுங்களா? ஊட்ட படிச்சவரு பகல முக்கிய ஊட்டக்கிந்த இந்த பரிமாறுறவங்க தான் உணவை காட்டிலும் மிக முக்கியமானவர்கள். நீ அழுக்கா இருக்க பரிசுத்தமாகவும் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாகவும் என்று உணவுக்காகவும் அவைகளை பரிமாறுகிறவர்களுக்காகவும் நாம் இவ்வளவாய் பரிசுத்தத்தையும் கிரமத்தையும் விரும்புகிறோம். ஆனால் சபைக்கு பார்த்தீங்க கர்த்தரை ஆராதிக்க நாம் சபைக்கு வருகிறோம். எந்த சித்தத்தை நாம் மாடிக்கொள்வோம்? எப்படியாப்பட்ட ஆயத்தத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வது? சண்டே அதுவா நம்ம பர்சனல் வர்ஷிப் பண்ணுவது ஞாயிற்றுக்கிழமை அல்லது உங்கள் தனிப்பட்ட ஆராதனை என்பது தேவனுக்கு சர்வ் மாட்டீனா கர்த்தருக்கு நாம் பரிமாறுகிறோம்.
தேவனுக்கு ஹஞ்சு கொடுத்தேவே கர்த்தருக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறோம் தேவர் அதினா நீங்க மாடித உபகாரங்களுக்கு கிருத்தஜ்ஞத்தின் ஹேள பர்த்த கர்த்தராகிய தேவன் அந்நாட்களிலே எனக்கு செய்த நன்மைகளுக்கு என்று நான் நன்றியை அந்த நாளிலே அறிவிக்கிறேன் நானிக்கு தேவர் மாடித ஒழியதுக்கு மானுவார வந்து கையெத்தி அப்பா நீ மாடிதுக்கு நன்கி ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ನಿಮಗೆ ಬಲಿಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸೋದಕ್ಕೆ ನೀವು ಬರ್ತೀರಲ್ಲ ಅದು ಎಷ್ಟು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಎಷ್ಟು ಮುಖ್ಯವಾಗಿದೆ ನೋಡಿ ಕರ್ತನೆ ಮಾಡ್ಕೆ ಸೇರಿದ ನನ್ಮೆಗಳೇ ಎಣ್ಣಿ ಅಂತ ಞಾಯಿತಿಕಳಮೇಲೆ ಕರ್ತರಿಗೆ ಕರಗಳೇ ಉಯರ್ತಿ ಬಲಿಯಾಯಿ ನಾನು ಸಲ್ಲುತ್ತ ಅಂತ ನಾಳಿಲೆ ವಂದು ಸಲ್ಲುಗ್ರ ನನ್ರಿ ಎವಳ ಉನ್ನತಮಾಯಿರುತ್ತೆ ಅದು ಎಂತ ಸಿದ್ಧತೆಯಿಂದ ಕೊಡ್ಬೇಕು ನಾವು ಅದೇ ಕೊಡುಕ್ರ ನಾಮ್ ಎತ್ತಗೆಯ ಒಂದು ಆಯತ್ತೋಡು ಅದಕ್ಕೆ ನಾನು ಕೊಡುಕ ವೇಂಡು ಸೂಪರ್ ಆಗಿದೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಏಟ್ ಏಟ್ ಪೇಜಸ್ ಟೆನ್ ಪೇಜಸ್ ಇದೆ ಅಡುತ್ತು ಎಟ್ಟು ಪತ್ತು ಪೇಜಸ್ ಇರುಕ್ಕೆ ಅದನ್ನ ನಿಮ್ಗೆ ಹೇಳ್ಕೊಡ್ತೀನಿ ಒನ್ಲಿ ಫಾರ್ ಪ್ರಿಪರೇಷನ್ ಮಾತ್ರ ಅದೇ ನಾವು ಕಚ್ಚು ಕೊಡುಕ್ರೆ ಬರುವ ಇದು ಒಂದು ಆಯತ್ತತೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಿ ಮಾತ್ರ ಇದು ಇಷ್ಟು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಇದೆ ಅದು ಅಷ್ಟು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಇದೆ ನಮಗೆ ಏನಾ ಇಂದ ಆಯ್ತ ಮನದು ಇವ್ಳವು ಪೆರಿದಾನ ಒಂದು ಮುಖ್ಯತ್ವ ವಾಯ್ದದಾಯಿ ನಮಗೆ ಇರುತ್ತದೆ ಯಾರೆಲ್ಲ ಇದನ್ನ ತಿಳ್ಕೊಂಡು ನೀವು ಸನ್ನಿ ಆರಾಧನೆಗೆ ನೀವು ಸಿದ್ಧವಾಗಿ ಬರ್ತೀರೋ ಯಾರು ರೆಡಿ ಯಾದಕ್ಕೆ ರೆಡಿ ಮಾಡ್ತೀರಾ ಅಂದ್ರೆ ಸೆಕೆಂಡ್ ಕಮಿಂಗ್ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ರಹಸ್ಯ ಬರವಣಿಗೆ ನೀವು ಸೇರಿ ರೆಡಿ ಮಾಡ್ತೀರಾ ನಾಚಿಕರಣ ಆರಾಧನೆಗೆ ಇವೈಗಳೇ ಇಂದ್ರಕ್ಕೆ ನಾವು ಕೇಳ್ತಿರ ಕಾರ್ಯಗಳೇ ನಮ್ಮ ವಾಳ್ಕಿಲೇ ನಾವು ಅಮಲ್ಪಡಿಸಿ ಸೇರ್ಪಡ ಮಾಡಿದ್ರೆ ನಮ್ಮಡಿಯ ಉನ್ಮಯಾನ ಆಯತ್ತಂ ಎಂಗೆ ಆಗಿರುತ್ತೆ ಅಂದ್ರೆ ಎರಡಾಂ ಮರುಗೈಕ್ಕೆ ನಾವು ಆಯತ್ತಪಡಿದ್ರೋ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಇದು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಮೈಂಡರ್ ಇಟ್ಕೋರಿ ಇದ ಒಂದು ನಿಮಗೆ ಮಿಗ ಮುಖ್ಯವಾದ ಮನಸ್ಸಲ್ಲಿ ವೈತುಕೊಳ್ಳ ವೇಣ್ಯ ಒಂದು ಕಾರ್ಯ ನೋಡಿ ನಾನು ಮಧ್ಯಾಹ್ನ ಮಲಗಿದ್ದೆ ನಾನು ಮಧ್ಯಾಹ್ನ ಸಿರಿದ ನೇರ ಉರಗಿಕೊಂಡಿರುತ್ತೆ ಎದ್ದ ಮೇಲೆ ನಾನು ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತೇನೆ ನಾನು ಎಳೆದ ಉಡನೆ ಕೊಂಚ ನೇರ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿ ಕುರಿತು ಯೋಚಿಸಿಕೊಂಡಿರುತ್ತೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇರುವಾಗ ಇದನ್ನ ದೇವರು ನನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ ಇಟ್ಟರೆ ಇಪ್ಪಡಿ ನಾನು ಯೋಚಿಸಿಕೊಂಡಿರುಕೋದು ಈ ಕಾರ್ಯಕ್ಕೆ ಕತ್ರಾಜ ದೇವನ ಹೃದಯದಲ್ಲಿ ವೈತಾರ ಪ್ರೈಸ್ ಅಂಡ್ ವರ್ಷಿಪ್ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ನಮ್ಮನ್ನ ಯೇಸುವನ್ನ ಸಂಧಿಸುವುದಕ್ಕೆ ನಮ್ಮನ್ನ ಸಿದ್ಧ ಮಾಡುತ್ತಂತೆ ಸ್ತುತಿ ಮತ್ತು ಆರಾಧನೆ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತುವೈ ಸಂಧಿಕ ನಮ್ಮ ಯಾವರಿಗೂ ಆಯತ್ತಪಡಿಸೋಣ ಅದನ್ನ ಮನಸ್ಸಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ನಾನು ಸ್ವಲ್ಪ ಎಲ್ಲ ರೆಫರೆನ್ಸ್ಗಳೆಲ್ಲ ರೆಡಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೆ ಅದೇ ನಾನು ಮನದಲ್ಲಿ ವಹಿತುಕೊಂಡು ಕೊಂಚ ರೆಫರೆನ್ಸ್ ಎಲ್ಲ ರೆಡಿ ಪಡಿಗಿಟ್ಟು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಇಲ್ಲೂ ಅದನ್ನೇ ನನಗೆ ಹೇಳ್ತದೆ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ನಮ್ಮನ್ನ ದೇವರನ್ನ ಮುಟ್ಟೋದಿಕ್ಕೆ ದೇವರನ್ನ ನೋಡೋದಿಕ್ಕೆ ಸಂಧಿಸೋದಿಕ್ಕೆ ನಮ್ಮನ್ನ ಯೋಗ್ಯ ಮಾಡುತ್ತೆ ಅಪ್ಪ ಹಿಂಗೇ ಒಂದು ನಾನು ಅದ ಪಾತ್ರಂಬೋದು ಇಂದ ತುದಿ ಆರಾಧನೆ ನಮ್ಮಳ ಕರ್ತರೆ ಸಂಧಿಕ್ಕೆ ಆಯತ್ತಪಡುತ್ತು ಅಂತ ಕಾರ್ಯದಿಂದ ಒಂದಿರುಕ್ಕು ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ನೋಡಿ ಎವಳ ಅರ್ಮೆಯಾ ಇರುತ್ತೆ ಬರ್ಗ ಯಾರೆಲ್ಲ ಇದನ್ನ ಫಾಲೋ ಮಾಡ್ತಿರೋ ಯಾರೆಲ್ಲ ಈ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ಪಿನ್ಬಚ್ಚುಗಿರೋ ಭೂಮಿಯ ಆರಾಧನೆಗೆ ಭೂಮಿಯಲ್ಲಿರುವ ದೇವರನ್ನ ಭೂಮಿಯಲ್ಲಿರುವ ನಾವು ದೇವರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಏನೆಲ್ಲ ಪ್ರಯತ್ನ ತಗೋತಿರೋ ಇಂದ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಇರುಕ್ರ ನಾನ್ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕೆ ಇಂದ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಎತ್ತಗೆಯ ಮುಯರ್ಚಿಗಳೇ ಕೊಳ್ಳುಗ್ರಮೋ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಪರಲೋಕದಲ್ಲಿರುವ ದೇವರನ್ನ ಸಂಧಿಸೋದಕ್ಕೆ ನಮ್ಮನ್ನ ಸಿದ್ಧ ಮಾಡುತ್ತೆ ಅವೈಗಳ್ ಯಾವೂ ಪರಲೋಕತ್ತಿಲಿರುಕ್ರ ದೇವನೇ ಸಂಧಿಕ ನಮ್ಮಳ ಆಯ್ತ ಬಿಡುತ್ತು ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಮಾಡುವ ಆರಾಧನೆಯನ್ನ ಸಿದ್ಧತೆಯನ್ನ ಯಾರು ಏನ್ ಮಾಡ್ಬೇಡ್ರಿ ಲೈಟ್ ಆಗಿ ತಗೋಬೇಡ್ರಿ ಅದನ್ನಾಲ್ದಾ ನಮ್ಮ ಹಿಂಗೆ ಸಹ್ಯಕುಡಿಯ ಆರಾಧನೆಯೂ ಆಯ್ತತೆಯೂ ಲಘುವಾಗಿ ಎಡಿತುಕೊಳ್ಳ ಕೂಡಾದು ಅದೈತ ನಿಮಗೆ ಇದು ತುಂಬಾ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಇದು ರೊಂಬ ಮುಖ್ಯಂ ಇದು ಪ್ರಾಕ್ಟಿಕಲ್ ಇದು ಒಂದು ನಡೆಮುರೈ ಇದು ಥಿಯರಿ ಇದು ಇದು ಒಂದು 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 ಪಾಠಂ ಇದನ್ನ ನೀವು ಮಾಡಿ ನೀವು ಇದರಲ್ಲಿ ಪಾಸ್ ಆದ್ರೆ ಯು ವಿಲ್ ಮೀಟ್ ಗಾಡ್ ಇದರ ನೀವು ಇದ ಇದ ಸೈದ ನೀವು ಇದರ ತೇರ್ಚಿ ಬಿಟ್ರ ಕರ್ತರೆ ಸಂದೀಪೇ ಇದರ ಇಲ್ಲಿ ನೀವು ಆತ್ಮದಲ್ಲಿ ದೇವರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತೀರಾ ಇಂದಡತಲ ಆವಿಯಲೇ ಕರ್ತರೆ ನಾವು ಆರಾಧಿಸುತ್ತೀರೋ ಆತ್ಮದಲ್ಲಿ ನೀವು ದೇವರನ್ನ ನೋಡ್ತೀರಾ ಆವಿಯಲೇ ಕರ್ತರೆ ನಾವು ಸಂದೀಪಿರೋ ಅಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಮಾಡುವ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಯೋಗ್ಯವಾಗಿ ಮಾಡಿದ್ರೆ ಆತ್ಮದಲ್ಲಿ ದೇವರನ್ನ ನಮ್ಮ ಕಣ್ಣಾರೆ ದೇವರ ಪರಲೋಕರಾಜ ನೋಡಬಹುದು ಅದಾವು ಇಂದ ಇಡತ್ತಲ ನಾವು ಇತ್ತಗೆ ಆರಾಧನೆ ಉನ್ಮೈ ಉತ್ತಮವಾಗಿ ಸೇಯುಂಬೊಳುದು ಅವಿಯಾ ಇರುಕ್ರ ದೇವನೇ ಪರಲೋಕ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಣ್ಣಗಳಿನಾ ನಾವು ದರ್ಶಿಕಲಾಂ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ನಮ್ಮ ಶರೀರದಲ್ಲಿ ದೇವರನ್ನ ಅಲ್ಲಿ ನೋಡಬಹುದು ನಮ್ಮ ಶರೀರದಲ್ಲಿ ನಮ್ಮ ಕರ್ತರ ಅಂತ ಇಡತ್ತಲ ದರ್ಶಿಕಲಾಂ ಆರಾಧನೆ ನಮ್ಮನ್ನ ದೇವರನ್ನ ನೋಡುವಂತೆ ಮಾಡುತ್ತೆ ಆರಾಧನೆ ಎಂಬುದು ನಮ್ಮ ಕರ್ತರ ದರ್ಶಿಕ ಅದು ಬಳಿಯುವುದು ಆರಾಧನೆ ಎನ್ನುವುದು ನಮ್ಮನ್ನ ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಸಂಭಾಷಣೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸಹಾಯ ಮಾಡುತ್ತೆ ಆರಾಧನೆ ಎಂಬುದು ಕರ್ತನೋಡು ಕೂಡ ಸಂಭಾಷಿಕ ಬಳಿಯುವುದಕ್ಕು ಸಂಭಾಷಿಸಿ ಎಷ್ಟು ಜನ ರೆಡಿ ಇದೀರ ಎತ್ತನೆ ಬೇರೆ ಆಯ್ತ ಮಾಡ್ಕೀಂಗ ದೇವ್ರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡೋದು ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕೆ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಈಗೇನ್ರಿ ಇದು ಹಾಡಾ ಇಲ್ಲ ಮ್ಯೂಸಿಕ್ಕಾ ಇಲ್ಲ ಚಪ್ಪಾಳೆ ಅನ್ನದೆ ಇಪ್ಪ ಸೊಲ್ಲುಗ ಇದು ಪಾಡಲಾ ಅಲ್ಲದ ಇಸೆಯಾ ಅಲ್ಲದ ನಮ್ಮ ಕರವಳಿಯ ಯಾವ್ದು ಆರಾಧನೆ ಇದು ಆರಾಧನೆ ನಮ್ಮ ನಡೆಗಳನ್ನ ನಮ್ಮೊಡೆಯ ನಡೆಗಳೇ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ನಮ್ಮ ಎನ್ನ ಸೇಯ ವೇಂಡು ಗಮನಿಸ್ಬೇಕು ನಾವು ಒಂದು ಗಮನಿ
நம்ம சரீரவன்ன நம்முடைய சரீரத்தை மீசலாகி நோடுக்கோவே நாம பரிசுத்தமாய் பார்த்துக்கொள்ள வேண்டும் நம்ம சரீரவன்ன நம்முடைய சரீரத்தை என்ன தேவர் முன்னே நிஸ்கலங்கமாக்கி நோவே கர்த்தருக்கு முன்பதாய் குற்றமற்றதாய் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் இதுவே நீ மாடுவா இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய தேவர் அங்கீகாரம் மாடுவா கர்த்தர் அங்கீகரிக்கக்கூடிய விவேகபூர்வமான ஆராதனை புத்தி உள்ள ஆராதனை சம்பாரி ஆமென் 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 எங்கெங்கோ நடியோது ஆராதனை அல்ல இப்படி எப்படியோ நடக்கிறது ஆராதனை அல்ல இங்கே நடிவே கண்டா இதுதான் நடக்க வேண்டும் என்று இரண்டனே வாக்கியனோட எச்சனாகிது இரண்டாவது வசனம் அது எவ்வளவு அழகா இருக்கு இகலோகத நடு வாழ்க்கையின் செயல்பாடுகளும் இந்த உலகத்திற்கு ஒத்ததாக இருக்கக்கூடாது ಲೌಕಿಕ ಜನರು ಬಾಳುವಂತೆ ಉಲಗ ಪ್ರಕಾರಮಾನ ಜನಗಳು ವಾಣಿದರ ಬಣ್ಣಮಾಲೆ ಲೌಕಿಕ ಜನರು ಕುಡಿಯುವು ತಿನ್ನುವುದು ಉಡಿಸ್ಕೊಳ್ಳೋದು ಆ ರೀತಿಯಾಗಿ ನಾವು ಮಾಡದೆ ಇಂದ ಉಲಗ ಪ್ರಕಾರಮಾನ ಜನಗಳ ವಾಣಿ ಕುಡಿಪದು ಪುಸಿಪದು ಸುಖಭೋಗಮಾಯಿ ವಾಣಿದರ ಪ್ರಕಾರಮಾಯಿ ನಾವು ಇಲ್ಲಾಮಲ್ ಲೌಕಿಕ ಜನರು ಪಡುವ ಹಣದ ಆಸೆ ವಸ್ತುವಿನ ಆಸೆ ಈ ತರ ಇಷ್ಟಗಳಲ್ಲಿ ಹಿಂದೆ ಓಡ್ತಾರ ಆ ತರ ನಾವು ಓಡದೆ ಉಲಗ ಪ್ರಕಾರಮಾನ ಜನಗಳ ಓಟಂ ಪಣ ಆಸೆ தங்களுடைய வாஞ்சை விருப்பம் தங்களுடைய இச்சைகளின் பின்னாடி நாம் ஓடாமல் ஆங்கிலத்துல இவ்வாறு சொல்லுகிறது ரூபாந்தரம் எங்காகத்து எப்படி அது மாறுகிறது ஒரு மறுரூபம் ஆகிறது யாவ ரீதியாகி ரூபாந்தரம் ஆகிறது எந்த வண்ணமாக அக்காரியம் மறுரூபம் ஆகிறது மனுஷ ரூபாந்தரம் ஹொந்தபேக்கிறது ஒரு மனுஷன் மறுரூபம் ஆக வேண்டும் என்றால் அது அவன் மைண்டினே அது அவனுடைய மனசினால் தான் சாத்தியம் மைண்ட் சேஞ்ச் ஆகுது இட்ஸ் கால்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் மனம் மாறினால் அந்த இடத்துல ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது எழுதுறே ஆமென் யான் ஏன்ரி ஆமென் ஏன் சேஞ்ச் ஆகுது என்ன என்ன சேஞ்ச் ஆகணும் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த என்ன மறுரூபம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன கடுமை இருந்தா தொடுதாகி பதிலாயிடும் ஒரு குறைவா இருக்கிறது அப்படியே அது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி பெருசா மாறிடுது இல்லி வந்தாரா இது இங்க ஒரு மாதிரி இருக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி போதுற அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் குள்ள போகும் பொழுது அங்க சேஞ்ச் ஆகாது அப்படியே அது மாறிடும் வரும்போது பவர் சாக்கல்ல அந்த பவர் போதுமானதா இருக்காது அவங்க ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக்குதுற அப்ப அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் வைக்கும் பொழுது கடுமை பவரை ஜெனரேட் பண்ணி தச்சின பவரை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது அப்ப இந்த குறைவான அந்த பவரை வந்து கூட அது வந்து அதிகமான பவரா மாத்தி எல்லாருக்கும் சமமா பகிர்ந்து கொடுக்கும் அதுக்கு அதுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் அந்த எழுது ட்ரான்ஸ்ஃபார்ம் அதுதான் அதோட பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படினு சொல்வாங்க ஆமென் ஆமென் அதே தரானே அதே போல தான் நீவு தேவரன்ன நாவு ஆராதனையில் நோடுவேக்க நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதனையிலே தரிசிக்க வேண்டுமானால் நம்முடைய மனசானது புதுப்பிக்கப்பட வேண்டும் மனசு எவ்வாறு சேஞ்ச் ஆகிறதோ அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நம்முடைய மனசு எப்ப மாறுகிறதோ அப்பதான் அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு அதுக்கு சொல்றாங்க ரூபாந்திர கொடிசித ஆராதனையெல்லாம் மனுஷனே தேவர் இஷ்டப்படாது மறுரூபம் ஆக்கப்பட்ட ஆராதனையையும் மனசையும் தான் கர்த்தர் விரும்புகிறார் நீ ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆதரே நீ மறுரூபம் ஆனால் 100% நீ ஆராதனையினோ ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதே உன்னுடைய ஆராதனை 100% மறுரூபமானதா இருக்கும் ஆமென் ஆமென் நீ ரிலேஷன்ஷிப் ஃபேமிலி லைஃப் நீ கேரக்டர் குணங்கள் எல்லாம் நோடுவது வித்தியாசமாகிறதே உங்களுடைய உறவு முறைகள் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய குணத்தில் நீங்கள் பெரிதான வித்தியாசத்தை காணலாம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஃபில்டர்ட் லைஃப் அந்த எழுபோம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் சொன்னா ஒரு வடிகட்டின வாழ்க்கை என்று நாம் சொல்லலாம் ஆமென் ஆமென் வசாகித நீரன்னா அதாவது அழுக்கு நிறைந்த
ನೀರಿನ ತಣ್ಣೀರೆ ಫಿಲ್ಟರ್ ಒಳಗೆ ಹಾಕಿ ತಗೊಂಡು ಕುಡಿದ್ರೆ ಆ ನೀರ್ ಏನಾಗತ್ತೆ ಎಲ್ಲ ಹೊಲಸಲು ಹೋಗಿ ಒಳ್ಳೆ ಶುದ್ಧವಾದ ನೀರು ನಮಗೆ ಒಂದು ತಣ್ಣೀರ್ ವಡಿಗಟ್ಟಿಯಲ್ಲಿ ಪೋರ್ಟು ನಾವು ಅದ ಎಡುತ್ತು ಕುಡಿಪೋಮಾನ ಅದ ಅಳುಕಲ್ಲಾ ಅಂತ ವಡಿಗಟ್ಟಿಯಲ್ಲಿ ತಂಗಿವಿಡೋ ನಲ್ಲ ತಣ್ಣೀರೇ ತಾನ ನಾವು ಕುಡಿಪೋ ಏಕೆ ಆ ಫಿಲ್ಟರೇಷನ್ ಅನ್ನೋದೇ ಪ್ರಿಪರೇಷನ್ ಅಂತ ಹೇಳಬಹುದು ಇಂದ ವಡಿಗಟ್ಟಿನ ನಡೆಮುರೆ ವಂದು ನಮ್ಮ ಪ್ರಿಪರೇಷನ್ ಆಯತ್ತು ಅಂತ ಹೇಳಲಾ ಟ್ರಾನ್ಸ್‌ಫರ್ಮೇಷನ್ ಟ್ರಾನ್ಸ್‌ಫರ್ಮೇಷನ್ ಫಿಲ್ಟರೇಷನ್ ಫಿಲ್ಟರೇಷನ್ ದೆನ್ நீங்க முறைகள் நமக்குள்ள இல்லை என்றால் 100% நம்ம ஆராதனை நாம் மாடுதெல்லாம் வேஸ்ட் வெர்த்தா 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 100% நாம் செய்யக்கூடிய ஆராதனை விருதா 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 சம்பாதி கிழ ஓதுரிமா கிழ வாசிங்க தொடர்ச்சியா நூத்தன மனசுன்னு ஹொந்திக்கொண்டு பரலோக பாவதவர் ஆகிரி நோட்ரி நெக்ஸ்ட் யாவ மைண்ட் ஆகி நீ இருபேக்கு பரலோக பாக பாவதவர் ஆகிருபேக்கு 12:2 நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் ಇಹಲೋಕದ ನಡವಳಿಕೆಯನ್ನು ಅನುಸರಿಸದೆ ನೂತನ ಮನಸ್ಸನ್ನು ಹೊಂದಿಕೊಂಡು ಪರಲೋಕ ಭಾವರಾಗಿ ನೂತನ ಮನಸ್ಸನ್ನು ಹೊಂದಿಕೊಂಡು ಪರಲೋಕ ಭಾವದವರಾಗಿರಿ ಏನ್ ಭಾವದವರಾಗಿ ಪರಲೋಕ ಭಾವದವರಾಗಿ ಹೀಗಾದರೆ ದೇವರ ಚಿತ್ತಕ್ಕನುಸಾರವಾದದ್ದು ಈ ತರ ಆದರೆ ನೀವು ದೇವರ ಚಿತ್ತಕ್ಕೆ ಅನುಸಾರವಾದದ್ದು ಮೆಚ್ಚುಗೆಯಾದದ್ದು ದೋಷವಿಲ್ಲದ್ದು ದೋಷವಿಲ್ಲದ್ದು ಯಾವ ಯಾವುದೆಂದು ವಿವೇಚಿಸಿ ತಿಳುಕೊಳ್ಳುವಿರಿ ಆಮೆನ್ ಇದು ಆರಾಧನೆ ಎರಡು ಓದು நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் ஒவ்வொன்றையும் பகுத்தறியணும் உன்னுடைய வழிகளை நீ காத்துக்கொள் தன்னுடைய அடிகளை யாரெல்லாம் வந்து கவனிக்கிறது இல்ல மைண்ட் பண்றது இல்லையோ மைண்ட் என்றால் சீக்கிரம் ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗುವಾಗ ನಿನ್ನ ಹೆಜ್ಜೆಯನ್ನು ಗಮನಿಸು ಮೂಡನ ಯಜ್ಞಕ್ಕಿಂತ ನೋಡ್ರಿ ಮೂಡನ ಯಜ್ಞ ಅಂದ್ರೆ ಇವಾಗ ಹೇಳಿದಿವಲ್ಲ ಸಜೀವ ಯಜ್ಞಕ್ಕೆ ವಿರುದ್ಧವಾದದೇ ಮೂಡನ ಯಜ್ಞ இப்போ நம்ம சொன்னதன்படி மூடருடைய பலிகள் என்னவென்றால் இந்த ஜீவ பலிக்கு விரோதமானதுதான் மூடர்களுடைய பலிகள் ஆமேல சாநித்தியக்கு வந்து கிவி கொடுவது லேசு நோட்ரி நீனு ஈ தரலாம் மாடதே இப்படியெல்லாம் நீ செய்யாமல் சஜீவவாகியோ பரிசுத்தவாகியோ நீனு தேவனுக்கு ஒப்பிசிக்கொள்ளதே நீ பரிசுத்தமாகவும் கர்த்தருக்கு பிரியமாகவும் உன்னை ஒப்பு கொடுக்காமல் நின்ன ஆராதனை தேவர் அங்கீகாரம் ஆராதனை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார் தேவர் நின் ஆராதனை அங்கீகரிசிக்கிறே கர்த்தராகிய தேவன் உன் ஆராதனையை அங்கீகரிக்க வேண்டுமானால் முதல் ஏன் பண்ணுவேக்கு முதல் என்ன செய்யணும் அவர் அத்திர வரவேக்கு அவர் கிட்ட வரணும் நீங்க வந்திருக்கீங்களா வந்திருக்கீங்களா ஈ தர வரவேக்கு இப்படி வரணும்
வந்து கூத்துக்கொண்டு வந்து உட்கார்ந்து வாக்கியவனை கேட்கணும், வசனத்தை கேட்கணும். நான் எழுத இல்ல, நான் சொல்லல, தேவ வாக்கியம் கர்த்தருடைய வசனம் சொல்லுது. யாரெல்லாம் அத்திர வந்து வாக்கியவனை கேட்கிறோம், யாரெல்லாம் கிட்ட சேர்ந்து வசனத்தை கேட்கிறீர்களோ 100% நிம்மன்ன தேவ பிளஸ் பண்ண 100% கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்க ஆசீர்வாதம், எப்படி ஆசீர்வதிப்பார்? வாக்கு கேளி நீ திருவழிக்கு என்ன வந்து கொச்சி, வசனத்தை கேட்டு நீங்க வந்து ஒரு தெளிவை பெற்றுக் கொள்வீங்க. திருவழிக்கு என்ன நீ நடிகவாக இந்த தெளிவை பெற்ற அறிவோடு கூட நீங்கள் நடக்கும் பொழுது அதே தேவதிக்கு பேக்காகிந்த விவேக பூர்க்கவாத ஆராதனை, அதுதான் கர்த்தர் விரும்பக்கூடிய அந்த புத்தி உள்ள ஆராதனை. இன்னும் சொல்ப டீப்பா போவேனா, இன்னும் கொஞ்சம் ஆழமாய் நம்ம பார்ப்போம். ದೇವರು ಆಕಾಶದಲ್ಲಿದ್ದಾನಲ್ಲವೇ, ನೀನು ಭೂಮಿಯಲ್ಲಿದ್ದಿ, ಆದ ಕಾರಣ ನಿನ್ನ ಮಾತುಗಳು ಕೊಂಚವಾಗಿರಲಿ. ದೇವ ಸಮೂಹತ್ತಿಲ್ ನೀ ತುಣಿಗರಮಾಗ ಒಂದ್ ಬಾಯಿನಾಲ್ ಪೇಸಾಮಲು, ನೋಡ್ರಿ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ದುಡುಕಿ ಏನ್ ಮಾಡಬಾರ್ದು, ಪೇಸಾಮಲು ಮನಂ ಪದರಿ ಸಾಕ್ಬಿಡ್ರಿ, ಏನ್ ಮಾಡಬಾರ್ದು ದುಡುಕಿ ಏನ ಸೇರ್ಕೊಡವ ತುಣಿಗರಮಾಯ್ ನಮ್ಮ ಒಂದು ಆಂಡವರ ಸಮೂಹದಲ್ಲಿ ಪೇಸಕೂಡಾದು. உகந்த ஒரு ஆராதனையா இருக்காது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ನಿಮ್ಮ ಪ್ರೇಯರ್ ಮೀಟಿಂಗ್ಸ್ ಇರುತ್ತಲ್ಲ ವೀಕ್ ಡೇಸ್ ಮನೆಯಲ್ಲಿ ಎನಿವೇರ್ ಎಲ್ಲಿ ಇದ್ರೂ ನಿಮಗೆ ಪ್ರೇಯರ್ ಮೀಟಿಂಗ್ಸ್ ವಾರಾಂತ್ಯ ನಡೆಯಕೂಡಿಯ ಕೂಟಗಳು ಉಂಗಲ್ ವೀಡುಗಳು ಎಂಗೇ ಇರ್ತಾಲೂ ಸರಿ ನಿಮ್ಮ ವಾಯ್ ಮಾತುಗಳನ್ನು ಕಂಟ್ರೋಲ್ ಮಾಡಬೇಕು. ಉಂಗ ವಾಯ್ ವಾರ್ತೆಯ ಒಂದು ನೀವು ಕಟ್ಟುಪಡಿಸಣ. ತಮಿಳಲ್ಲಿ ಗಾದೆ ಮಾತಿದೆ, ತಮಿಳ ಒಂದು ಪಳಮೊಳಿ ಸೊಲ್ಲು ಉಂಡು, ಕಲ್ಲ ಏಟನ್ನು ತೋಗಬಹುದು, ಕಲ್ಲಡಿ ವಾಂಗನಾಲೂ ವಾಂಗಲಾಂ, ಅದರ ಮಾತಿನ ಹೇಳಿ ತಗೋಬಾರ್ದು, ಸೊಲ್ಲಡಿ ವಾಂಗ ಕೂಡಾದು. ஆத்மீக ஜீவன் அதுல ஹாளாகுது, அவங்களுக்கு வேதனையும் வலியையும் கொண்டு வந்து இதன் நிமித்தம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாவாகும். அவரு எஷ்டு வேதனை பண்ணுறது, அவங்க எவ்வளவு வேதனை பண்றாங்க. வாக்கி தும்பா சின்ன வருது, வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, உஷாராக இருப்பேன், எச்சரிக்கையா நம்ம இருக்க வேண்டும். Do not rush with your mouth, உன்னுடைய வாயினால் நீ துணிகரமாய் பேசாமல் இரு. Rush என்று என்ன அர்த்தம், rush என்ன அர்த்தம், fast ஆகி உத்தர எழுபாரு, அப்படியே வேகமா பதில் சொல்லக்கூடாது. நம்மளி பாடம் நடந்துச்சு, பாடம் மல்லி இதெல்லாம் மாட்டாரு, நம்ம சபையில நிறைய பேர் இப்படி செய்யறாங்க. ஒன்பது மணிக்கு முன்னாடி நீங்க பேசுறீங்க ஃபாஸ்டாகி மாத்தா, வேகமா பேசுறீங்க, அன்கண்ட்ரோல்ட் வேர்ட்ஸ், அதாவது கட்டுப்பாடு இல்லாத வார்த்தைகள், அதன்ன இன்னொருத்தருக்கு அது ஹர்ட் மாடுது, இன்னொருத்தர வந்து இந்த வார்த்தைகள் வந்து புண்படுத்தும். அதுன்னு சக ஆ வந்து ஆராதனை பாரம்பாக கொஞ்சே அதுன்னு சக தி ஆராதனை பாகவாக சமய கன்சிடர்ட், அந்த நேரமும் கூட நீங்க உள்ள வந்துட்டீங்கனாலே அந்த நேரம் கூட ஆராதனைக்குரிய நேரமாக கருதப்படுகிறது. குடும்பத்துல
வேறவர்கள் ஹர்ட் ஆகாதங்க நம்ம ஒடுக்கபேக்கு வார்த்தையே கவனமா பிறரை புண்படுத்தாதபடி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும் சரி யாரெல்லாம் தன மாட்டாடி தயாரிக்கணும் யாரெல்லாம் அப்படி பேசியிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம் துடுக்கி மாட்டாடும் அப்படி துணிகரமா அடே உடனே டக்கு டக்குனு பேசுறது அதுலேருந்து அவருக்கு ஹர்ட் ஆகிறது அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு மனசு வேதனை ஆயிருக்கும் நான் பல மாதிரி நம்ம சபையில் நோடிட்டேன் நம்முடைய சபையில நான் அநேகரை பார்த்துருக்கேன் அதிலிருந்தானே அவர பிளஸ்ஸிங் அவர் லைஃப்ல இருவ ஆசீர்வாதக்கு அவரே அவர் வாயில் கடை அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு இந்த வாய் தான் அவங்க வாய் தான் தடையா இருக்கு அதுக்கே நான் ஏச்சிக்க என் மாடுவாரதோ அதனால தான் நம்ம அதிகமா என்ன செய்யக்கூடாது மாதாடுவாரு பேசக்கூடாது இன்னும் கலா இஷ்டம் இது ஒரு கீழே அவ்வளவு அழகா இருக்கு வாசிங்க ಬಾಯಿ ದುಡುಕಬೇಡ ದೇವರ ಮುಂದೆ ಮಾತಾಡಲು ನಿನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ ಆತುರ ಪಡೆದಿರು ನೋಡ್ರಿ ದೇವರ ಮುಂದೆ ಮಾತಾಡಲು ಏನ್ ಮಾಡಬಾರ್ದು ಆತುರ ಪಡಬಾರದು ಮನಂ ಪದರಿ ಒಂದು ವಾಕ್ತೆಯೂ ಸೊಲ್ಲಾಮಲೂ ಇರು தேவன் வானத்தில் இருக்கிறார் நீ பூமியில் இருக்கிறாய் ஆதலால் உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக நீ மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாம இரு தேவன் வானத்திலும் நீ பூமியிலும் இருக்கிறாய் ஆதலால் உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக ஜெபிக்கும் பொழுது எவ்வளவு மாட்டாட்டி எப்ப நம்ம ஆண்டவரோடு கூட பேசுறோம் எவ்வளவு யார் டைம் மாட்டாட்டி எந்த நேரத்துல பேசுறோம் பிரேயர் டைம் இல்ல ஜெப நேரம் இல்ல இது இங்க எழுதி ஏன் மாட்டாங்க இதுக்கு இங்க வசனம் இப்படி சொல்லுதே நம்ம என்ன செய்வோம் சுருக்கமா சிக்கலா இருக்காங்க சுருக்கமா இருப்பதாக அப்படின்னு வசனம் சொல்லுது அதை இல்ல அம்மாவா இல்லையா ஓகே பிரேயர் மாடவாக ஞானவாகி பிரேயர் மாட ஜெபிக்கும் பொழுது நம்ம ஞானமா ஜெபிக்கணும் நம்ம வாயிலிருந்து புறட்டு வர முன்சேனே நின்ன பிரார்த்தனை நான் கேளுதேன் தேவ வாக்கியம் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதற்கு முன்பதாகவே உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்டேன் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பிரேயர் அள்ளி தேவருக்கு அட்வைஸ் மாட்டேன் ஜெபத்துல நம்ம கர்த்தருக்கே வந்து அறிவுரை சொல்றோம் பிரேயர் அள்ளி தேவருக்கு கமெண்ட் மாட்டேன் ஜெபத்துல நம்ம கர்த்தருக்கு கட்டளை கொடுக்கிறோம் சென்னை இது கொடுத்தா எனக்கு நல்லா இருக்குமே குட்டே கொடுவேக்கப்பா நீ இது குடுத்தே கொடுக்கணும் ஆண்டவரே இது இதெல்லாம் நான் பிரே இப்படி நாம ஜெபிக்கிறோம் நீ கொட்டில இருந்து அஷ்டே நீங்க கொடுக்கறது அவ்வளவுதான் இதுக்கு உபவாசம் இதுக்கு வேற உபவாசம் லைக் சரிங்களா அதல்ல அது இல்ல பி கேர்ஃபுல் சைலண்டா இருப்பேன் தேவ சன்னிதானத்துல வந்து கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது நம்ம அமைதியா இருக்கணும் சர்ச்சில் வந்து லூஸ் வேர்ட்ஸ் எல்லாம் விடுவாங்க சபைக்குள்ள வந்து நம்ம இந்த லூஸ் டாக்ஸ் அந்த வார்த்தைகளை விட்டுற கூடாது இங்க நீ மாட்டாடுறீங்க இல்ல நீ சொல்ல பார்த்து நிஞ்சீங்க இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி மைக்ல பேசிட்டீங்கல ஓகே ஆதர் அந்த மாதிரி நீ எல்லாம் நகைத்தா இருந்தீங்க நீங்க எல்லாம் அதை சிரிச்சிட்டு இருந்தீங்க அதைதா புரியுதுங்களா அதே ஜாகத்தில் நீவோ அதே இடத்துல நீங்க வாக்கியம் ஓதி அதுவா வேற ஒண்ணு காரியங்களை ஹெல்த்தா இதுல இட் வில் என்கரேஜ் எவ்ரிபடி அதே இடத்துல நீங்க வந்து வசனத்தை வாசிச்சு நல்ல காரியங்களை சொல்லும்போது அது ஒருத்தர் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம் ரைட் ஆமென் இது தரனே சர்ச் பிரேயர் ஸ்டார்ட் அது மேலே பக்தி அல்ல பிரேயர் ஆரம்பிச்ச பிறகு பக்தி இல்ல அர்த்தகத்தை நிமிங்க புரியுதுங்களா உங்களுக்கு எவா பக்தி இருக்கு எப்ப பக்தி இருக்கணும் அதிகம் பேசக்கூடாது மாதரன் தப்பு இல்ல ஆதர் மெனி கம் சர்ச் ஆராதனை முன்ச்சர் ஒன் அவர் ஆஃப்டர் ஒன் அவர் நம்ம வேர்ட்ஸ் ஸ்பெஷலி ஈ ஜாத்திரி வரவாக கேர்ஃபுல்லாகி கம் இன் பிரசன்ஸ் தேவர் பிரசன்ஸில் வரவாக
in our words and careful like it holy. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் வரும்போது குறிப்பாக ஆராதனைக்கு என்று நாம் கடந்து வரும்போது நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கவனமாய் சுருக்கமாய் இருக்க வேண்டும். நீங்க எஸ்டே நோவாக இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவுதான் வலியா இருக்கலாம் நினைக்க கூடாது கனசு பகு பிரயாசத்திந்தலோ உண்டாகுத்ததே மூடன துவனியோ ಬಹು ಮಾತುಗಳಿಂದಲೂ ಕೂಡಿದಾಗಿದೆ ನೋಡ್ರಿ ಕನಸು ಏನಾಗುತ್ತೆ ಬಹು ಪ್ರಯಾಸಗಳನ್ನ ಮಾಡಿದ್ರೆ ಕೆಲಸಗಳನ್ನ ಮಾಡಿದ್ರೆ ನಿಮಗೆ ನೈಟ್ ಅಲ್ಲಿ ಕನಸು ಬರುತ್ತೆ ಆಮೆನ್ ತೊಲ್ಲೆಯಿನ ತಿರಚಿನಾಲ್ ಸೊಪ್ಪನ ಪಿರಕರದು ಪೋಲ ವಾರ್ತೆಗಳಿನ ತಿರಚಿನಾಲ್ ಮೂಡನುಡಿಯ ಸತ್ತಂ ಪಿರಕುಂ ಮೂಡನ ಶಬ್ದ ಹೆಂಗೆ ಹೆಚ್ಚಾಗುತ್ತೆ ನೋಡ್ರಿ ಇಂದ ಮೂಡನುಡಿಯ ಸತ್ತಂ ಎಪ್ಪಡಿ ಬೆಳೆಯಿರುತ್ತೆ ಪಾರ್ಗ ಬಹು ಮಾತುಗಳು வார்த்தைகள் அதிகமாகிறதுனால யாரு ரொம்ப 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 மாட்டாரோ யாரு ரொம்ப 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 பேசிட்டு இருக்காங்களோ அவருக்கு ஏன் அனுபவம் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம் ஃபூல் அந்த எழுபோது மூடன் அதாவது முட்டாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் வாக்கியம் வந்தது வசனம் சொல்லுது ஃபூல்ஸ் டாக் டூ மச் அதாவது இந்த முட்டாளர்கள் தான் அதிகமா பேசிட்டே இருப்பாங்க சோ நாவ தர மாட்டாங்க நாம அப்படி பேசக்கூடாது to control our mouth நாம நம்முடைய வாயை கட்டுப்படுத்தணும் நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணோதே உங்க வாயை கட்டுப்படுத்துறதுதான் நீவு தேவனே சலிசுவ விவேக பூர்க்கமாத ஆராதனை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய புத்தி உள்ள ஆராதனை பக்கத்துல நோடி ஏறி பக்கத்துல பாத்து சொல்லுங்க நீ வாய் கண்ட்ரோல் பண்ணதே உங்க வாயை கண்ட்ரோல் பண்றதுதான் விவேக பூர்க்கமாத ஆராதனை புத்தி உள்ள ஆராதனை வாய் இதெந்த இன்னும் மாட்டாரு வாய் இருக்குன்னு நின்னும் பேசக்கூடாது வட்ட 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 வட்டது இன்னொரு நோய்ஸ் அது வட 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 வடது இன்னொருத்தர நோகடிக்கிறது என்ன நோய்ஸ் அது மனைவிய நோகடிக்கிறது என்ன நோய்ஸ் அது கணவனை நோகடிக்கிறது என்ன நோய்ஸ் அது பிள்ளைகளை நோகடிக்கிறது அப்பா அம்மா நோய்ஸ் அது அப்பா அம்மாவை நோகடிக்கிறது என்ன நோய்ஸ் அது ஃப்ரெண்ட்ஸ் நோகடிக்கிறது சர்ச் பிலீவர்ஸ் நோய்ஸ் அது சப விசுவாசிகளை நோகடிக்கிறது மூடனை போல நம்முடைய ஆராதனை இருக்க கூடாது மூடரை எச்சாக்கி மாட்டாட்ட இந்த மூடர்கள் தான் அதிகம் பேசிட்டு இருப்பாங்க அன்வான்டட் டாக்ஸ் தேவையில்லாத வார்த்தைகள் நல்லா கவனிங்க ஆசீர்வாதங்களை குறைத்து போடும் மனுஷனத்திர மாட்டாடுறதுக்கிந்த மனுஷனிடம் பேசுறதை காட்டிலும் யார் தேவனத்திர எச்சாக்கி மாட்டாடுறா யார் கர்த்தரிடத்துல அதிகமாய் பேசுகிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் அதனால சும்மா போய் கர்த்தரிடத்துல உட்காருங்க அவர் இங்கே மாட்டாடு அவர் உங்க கூட பேசுவார் நிம்பாய் முச்சடி உங்க வாயை மூடுங்க எப்படி நீ மாட்டாட பார்த்து ஆண்டவரே நீங்க பேசுங்கப்பான்னு சொல்லுங்க போதும் இந்த ஃபேமிலி பாக்கி உங்க குடும்பத்தை குறித்து பிசினஸ் பாக்கி பிசினஸ் பாக்கி சபையை குறித்து சபைக்கு வேலையை குறித்து மக்களை பாக்கி பிள்ளைகளை குறித்து எல்லாத்திலும் எல்லாத்திலையும் தேவனின் மாட்டாரு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார் ஜபத்தை காட்டிலும் தேவன் என்னத்துல மாட்டாடுபேக்கு நீங்க இஷ்டப்படுறீங்க கர்த்தர் என்கிட்ட பேசணும்னு நீங்க விரும்பணும் விட்டுட்டு ஜப நேரத்துல சஜஷன் அட்வைஸ் கமாண்ட் எல்லாம் நீங்க விட்டுட்டு
கேட்கிறது நின்ன நீ மாட்டாடப்ப நான் கேட்கிறேன் ஆண்டவரே நீங்க என்கிட்ட பேசுங்க ஆண்டவரே நான் கேட்கிறேன் யார் தொட்டவர் யார் பெரியவர் யாரை குறித்து நம்ம கேச்சாங்க யாருக்கு நம்மள குறித்து அதிகமா தெரியும் வார்த்தைகளும் வியர்த்தமாய் இருக்கும் ஆகையால் நீ தேவனுக்கு பயந்திரு நிமக்கன
கனசு நிம வார்த்தை எல்லாம் மாயை. உங்க கனவு உங்க வார்த்தை எல்லாமே மாயை. எல்லாம் வேர்த்தா. எல்லாமே வேர்த்தமா இருக்கும். சாதகனா ஆகையல்ல சைலண்டாக்கு தேவன் பயப்படுறதுல நீ முந்தே போ. நாம என்ன செய்யணும் அப்படியே சைலண்டா ஆண்டவருக்கு பயப்பட்டு முன்னாடி போகணும். இன்னும் எட்டு பேஜ் மாடிதே தானா? அது எட்டு பேஜ் பண்ணிருந்தேன். இன்னும் ஏழு முக்கால் பேஜ் அங்கே இது. இன்னும் ஏழு முக்கால் பேஜ் அப்படியே தான் இருக்கு. கால் பாகம் மாத்திரம் நோடிதீவி பிரபலேசன் பாக. இப்ப இந்த ஆயுதத்தை குறித்து அந்த முதல் பேஜ்ல கால் பாகம் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? இதன் அங்கே டிட்டோ நீ வேணும் மாடுறதுக்கு சண்டே என்று சபையில் எழுவாக்கி. இப்போ இதை அப்படியே டிட்டோவா நீங்க என்ன செய்யணும் இந்த நேச்சுரல் சபையில் நீங்க சொல்லணும். வார்த்தைகள் வந்தது என்று சொல்ல ஆரம்பிக்கட்டும். கர்த்தருக்கு புத்தி உள்ள ஆராதனைகளாகவும் செய்ய கர்த்தர் நடத்துவார். எல்லாரும் கண்முச்சு பிரார்த்தனை. நாம் யாவரும் கண்களை முடிச்சு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அமருபம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபில்ட்ரேஷன் இந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபில்ட்ரேஷன் ஃபில்ட்ரேஷன் அந்தரே ப்ரிபரேஷன் ஃபில்ட்ரேஷன்னா அதுதான் ப்ரிபரேஷன். ஆமென் ஆமென். நோரி ரூபாந்திர ஆகவேக்கின முதல்ல நீ கம்ப்ளீட்டா சுத்த ஆகவேக்கின நீ மறுரூபம் ஆக வேண்டும் என்றால் முதல்ல நீ பரிபூர்ண சுத்திகரிப்புக்குள்ள வரணும். நோரி ரூபாந்திர இசுத்திகரணி எரடு நீ மசீதத்தை நோட்சத்தை இந்த மறுரூபமும் இந்த சுத்திகரிப்பும் ரெண்டுமே உங்களுடைய ஆயத்தத்தை காண்பிக்கும். டுடே தேவன் நமக்கு கேள்விப்பட்ட விஷயம் என்ன? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்னவென்றால் ரூபாந்திர கொள்ளித ஆராதனையே நிம்மன்ன பரலோக முன்பதாய் உங்களை நிறுத்த உங்களை தகுதிப்படுத்தும். நீ முகாமுகியாகி பரலோகத்தில் நீங்கள் நிற்க வேண்டுமானால் இவத்து நீ பூமி மேலே ஆராதனை டிசைட் மாடத்தே இன்றைக்கு நீ பூமியின் மேல் செய்யக்கூடிய ஆராதனை தான் அதை நிர்ணயிக்கும். செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவும் நடைகளும் ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு வேலைகளும் கர்த்தருக்கு உகந்த ஆராதனையாயிருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்து வரும் வரை நீ இதை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் தான் அத்தகைய ஜனக்கூட்டம் மாத்திரமே கர்த்தரோடு கூட நடக்கிறவர்கள். இந்த மாலை நேரத்தில் எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? தேவனே நான் இதே நம்ப இதோ சாமி நான் இருக்கிற ஆண்டவரே சரைந்த லார்ட் இதோ ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன் விவேக பூர்க்கமான ஆராதனையின் மாடுவதற்கு நான் ரெடியாகிறேன் மனுஷனுடைய உலக பிரகாரமான வார்த்தை நீ என் வாயிலிருந்து வராது. அப்ப நான் மாத்துகளை கடுமையாக இருக்க, வாயிலிருந்து ஒரு வேளை வார்த்தைகள் புறப்பட்டு வருமானால் அது பிறரை உற்சாகப்படுத்துகிற வார்த்தையாகத்தான் இருக்கும். என் வாயிலிருந்து சில வார்த்தைகள் புறப்படுமானால் அது உங்களை துத
இருக்கும் நான் ஜீவித்தவன் இன்ன சித்தத்தின் நடுசுடாடி என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய சித்தத்தின்படி நடத்தும் ஆண்டவரே நான் லைஃப்ல நீ ஏன் மாட்பேக்கிது அதே தர நடசப்பா என்னுடைய வாழ்க்கையில நீ என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த பணமாக என்னை நடத்தும் இன்ன சித்தக்கே நான் ஒப்பிசி கொடுத்தேனே உம்முடைய சித்தத்திற்கே என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்ன சபையை நீ சித்தமாடையா என்னையும் என் சபையையும் நீ ஆயத்தப்படுத்து நம்ம நிம்ம கனிக்கிறதிந்த நம்ம நடுசுடாடி இறக்கத்தினாலே எங்களை நடத்தும் ஆண்டவரே நீ நம்ம நடுசுதுக்காக ஸ்தோத்திரம் ஆட்டிந்தடி நீ எங்களை நடத்துவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சபையில யாரு கைவிட்டு போகலாது நான் நம்பிந்தடி இந்த சபையில யாருமே கைவிட்டு போக மாட்டாங்கன்னு நான் நம்புறேன் சிக்க மக்களை சிக்க மக்களிந்த அப்ப தொட்டோர் வரைக்கும் எல்லாரும் நம்ம நம்ம ராஜ்யத்தில் பிரவேசம் பண்ணுறது பாக்கியமான நமக்கு பார்க்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் தந்தையே இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமென் ஆமென்